Hare Krishna, audio video clear irukka? Clear okay, thank you. Hare Krishna. ISKCON Mangaluru சார்பாக பகவத் கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு day 16 chapter 16 படிக்க போறோம். அதுக்கு முன்னாடி பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இது ISKCON மங்களூர் கோயில் இருக்குது, ராதா கோவிந்தா டெம்பிள் இருக்கிற டேட். நமோ விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூரியவாதி பாச்சாத்திய தேசதாரிணே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கரியே जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंदा अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम ज्ञानतिमिरन्धस्य ज्ञानाञ्जनशलाकाय चक्षुरुन्मीलितमेन तस्मै श्री गुरुवे नमः. ஹரே கிருஷ்ணா. சாப்டர் 16 பற்றி ஒரு படிக்கிறதுக்கு வந்து சாப்டர் 15 பற்றி ஒரு ரீகேப் கொடுத்துறேன். உலக வாழ்க்கையிலிருந்து பிரிந்து செல்லும் பாதை தெய்வீக நாட்டத்திற்கான பாதை. ஆலம்பரம் தலைகீழாக உள்ளது, வேர்கள் மேல் நோக்கி இருக்கின்றன. இந்த மரத்தை அறிந்தவன் வேதத்தை அறிந்தவன். ஆற்றங்கரையில் மரத்தின் பிம்பம், இலைகள், கிளைகள் கீழே கீழே ஆன்மீக உலகத்தில் எல்லாம் சரியாக இருக்கும், நிழல் தான் இங்கு இருக்கும். ஓகே, அப்படின்னு நேற்றுக்கு பார்த்தோம். அதாவது நேற்று சாப்டர்ல நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். 15வது சாப்டர்னா உடனே நமக்கு இம்மிடியா ஞாபகம் பண்ண வேண்டியது ஆலம்பரம் தலைகீழாக இருக்கு ஆத்தங்கரையில அப்படிங்கிறத அந்த ஞாபகம் வச்சுட்டு எல்லாமே வரிசையாக வந்துடும். இன்னைக்கு படிக்க போற சாப்டர் 16 பற்றி ஒரு முன்னோட்டம். அசுர குணங்களை கொண்டுள்ளோர் சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் மனம் போனபடி வாழ்ந்து கீழ்நிலை பிறவியையும் பௌதிக பந்தத்தையும் பெறுகிறார்கள். ஆனால் தெய்வீக குணங்களை கொண்டுள்ளோர் சாஸ்திரங்களின் அதிகாரத்தன்மை ஏற்று வரையறுக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து படிப்படியாக ஆன்மீக பக்குவத்தை அடைகிறார்கள் அப்படின்னு பார்க்க போறோம். அதாவது அசுர குணமும் தெய்வீக குணம். அசுர குணம்னா என்ன? சமூக குணம். தெய்வீக குணம்னா சத்துவ குணம். இந்த ரெண்டு குணத்துக்காரெல்லாம் எப்படி எல்லாம் வாழறா, அதை வந்து எப்படி வந்து ஆன்மீக பக்குவத்தை சத்துவ குணத்தால எப்படி அடைகிறா. ஆனால் அதே மாதிரி அசுர குணத்துல இருக்கவெல்லாம் ரொம்ப தப்பெல்லாம் பண்ணிட்டு பௌதிக உலகத்திலேயே ரொம்ப அட்டாச்சாக இருந்துட்டு அவள் மறுபடியும் அடுத்த படிப்பு எடுப்பா. அடுத்த படிப்புல கீழ்நிலை பிரிவுகளாக தான் படிப்பா. லோயர் பிளானட் ஸ்கூலில் தான் போவா அவள். அதாவது இந்த சாப்டர் தெய்வ அசுர சம்பத் பாக யோகா சேர்த்து சொல்லிச்சு. தெய்வாசுர சம்பத் பாக யோகா சொல்கிறோம். தெய்வீக மற்றும் அரக்கை இயல்புகள் பார்க்க போகிறோம். ஸோ இது எதுக்குன்னா ஆல் க்ளோரிஸ் டு டிசிப்ளின் சக்சஷன். 32 ஆச்சாரியர்கள் இருக்காலையா, அதுக்காக நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக வரிசை எல்லாருக்கும் படத்தையும் போட்டிருக்கோம். ஓகே, 32வது ஆச்சாரியர் தான் ஸ்ரீலா பிரபுபாதா. இஸ்கானுடைய பிரசிடென்ட் அவர் தான். இஸ்கான் ஃபவுண்டர் இவர் தான். அது வந்து இஸ்கானுக்கு வந்து இன்னொன்று இந்த நமக்கு பகவத்கீதை உண்மை உருவில் ஆசிட்டிஸ் அப்படிங்கிற புத்தகத்தை எடுத்துக்கிறோம் அவர் தான். ஸோ இதுக்கு படிக்கப்படுற சாப்டர்ல தேவ மற்றும் அசுர சுவபாவங்கள் பார்க்க போறோம். அசுர குணம் அப்படின்னு அசுர சுவபாவங்களின் விளைவுகள், முன்னேற்றம் அல்லது கீழ்ச்செல்லுதல் ஆகிய தேர்வுகள் இதெல்லாம் பார்க்க போறோம். ஸோ தெய்வீக குணங்கள்ங்கிறது இந்த 26 தெய்வீக இருக்கணும். தெய்வீக குணங்கள்னா இந்த 26 இருந்தாக்க சத்துவ குணத்துக்காக நிச்சயமா இருக்கும். அச்சமின்மை, எதுக்குமே பயப்படக்கூடாது. நம்ம தப்பு பண்றோம்னு நினைச்சிருந்தா தப்பே தான் பண்ணிட்டு இருப்போம். தைரியமா இருக்கணும். அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், எப்போதுமே நம்மள ஒரு பியூரிட்டி கொண்டு வரணும். நம்மள தப்பு பண்ணியிருந்தோமா, ஓகே, அதை கரெக்ஷன் பண்ணி நம்ம பியூர் ஆகணும் அப்படின்னு கொண்டு வரணும். ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல். கொஞ்சம் போகிற ஒரு 1/2 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது நான் சாண்டிங் பண்ணேன். அப்புறம் இன்னொரு 1/2 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி பாகவதம் படிப்போம், சைத்தன்ய சரிதாமிரதம் படிப்போம், கிருஷ்ண ஸ்டோரிஸ் எல்லாம் படிக்கலாம். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்மள தான் ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்யணும். யாரு? சத்துவ கொடுத்துக்காரர்களுக்கெல்லாம். தானமும் நமக்கு 1000 ரூபாய் சம்பாதிச்சோம்னா அதில் ஒரு 100 ரூபாய் வரைக்கும் யாருக்காவது தானம் கொடுக்கணும். யாருக்கும் டிசர்விங் பீப்புள் எல்லாருக்கும் கொடுத்துடாதீங்க தானத்தை. யாருக்கெல்லாம் வாங்கறதுக்கு தானம் வாங்கறதுக்கும் ஒரு தகுதி நம்ம மனசுக்குள்ள ஏற்பாடு பண்ணிக்கணும். அந்த மாதிரி தகுதி வளர்க்கணும். ஒருத்தர் சிகரெட் குடிக்கணும், குடிக்கணும் அப்படின்னா அவன்கிட்ட போய் கொடுக்காதீங்க.
புரியுதா? கோயில் கட்டா, டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டா, இப்போ நம்ம இதில் இஸ்கான் மங்களூரில் கோயில் கட்டா, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம கொடுக்கலாம். ஓகே, தானம் செய்தல். சுய கையில் நம்ம கோயிலுக்கு, டெம்பிள் கோயிலுக்கு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் கொடுக்கலாம். இல்லைன்னா அன்னதானம் கொடுத்து பணத்தை கட்டலாம். இல்லைன்னா கோயிலில் இருக்கிற பூக்கள், அன்னன்னைக்கு பூ எவ்வளோ பூ வாங்கப்படுறதுக்கு இல்லையா, அந்த பூக்களுக்கு உண்டான காசு கொடுக்கலாம். இல்லை கோயிலில் உட்காந்து ஃபிசிக்கலாகவும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். கோயிலில் போய் உட்காந்துட்டு பூக்கள்லாம் தொடுத்து கொடுக்கலாம். சாப்பாடு குக்கிங் பண்ணி கொடுத்து பகவானுக்கு பிரசாதம் பண்ணி கொடுக்கலாம். அது அப்புறமா நம்ம பிரசாதமாக சாப்பிடணும். அதெல்லாமும் நம்ம பண்ணுறதுக்கு இது உண்டு. அதில் தான் இதெல்லாம் டிவோஷனல் சர்வீஸ். அப்புறம் அந்த கோயிலில் இருக்கிற இடத்துல சுத்தப்படுத்தி கொடுக்கலாம். நிறைய வேலைகள் இருக்கு பண்ணுறதுக்கு. அப்புறம் அங்கே சமைச்சு வச்சுருக்கிறது பகவானுக்கு நைவேத்தியம் ஆனதுக்கப்புறம் எல்லாருக்கும் வரவாளுக்கெல்லாம் எடுத்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறது, இந்த மாதிரி வேலை எது பண்ணாலும் பண்ணித்தரலாம். சுய கட்டுப்பாடு, செல்ஃப் கண்ட்ரோல் இம்பார்ட்டன்ட். யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அகிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமில்லை, குற்றம் எல்லா உயிர்களின் மீதும் கருணை காமிக்கணும், பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், மாதவம், அடாவடி போக்கின்மை, வெட்கம், தன்னை புகழ்வதற்கு வெட்கம். எல்லாரும் உங்களை பற்றி பிரமாதம் சொன்னால் அதுக்கு வெக்கமாயிடும் இல்லையா? அதை நினச்சி நம்ம அப்படியே மகிழ்ந்து போகக்கூடாது. அதுக்கு மேலே நம்ம எப்படி நம்மளை முன்னேற்றிக்கணும் அப்படின்னு தான் போகணும். மன உறுதி, வீரம், துணிவு, மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதை எதிர்பார்க்காமல் இருக்கணும். எல்லாத்தையும் மரியாதை கொடுக்கல எனக்கு, அவள் மரியாதையே கொடுக்கல எனக்கு, எதுக்கு நம்ம எதிர்பார்க்கணும்? அவள் மரியாதை கொடுத்தா நம்ம அவளுக்கு சௌரியமாக எதாவது பண்ணி தரலாம். அவள் ஒன்றும் நம்மட்டுக்கு வரலைன்னா நம்ம எதுக்கு மரியாதை எதிர்பார்த்து உட்காந்துக்கணும் இல்லையா? இந்த 26 இருக்கணும். ஓகே, புருஷோத்தமரான முழுமுதல் கடவுள் கூறினார், அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்தல், ஆன்மீக காலத்தை விருத்தி செய்து கொள்தல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அகிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதை எதிர்பார்க்காமல் ஆகிய தெய்வீக குணங்கள் மனிதனின் மைந்தனே, தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதனை சார்ந்தவை. இந்த தெய்வீக குணங்கள்லாம் சத்துவ குணத்துல பியூர் டிவோட்டி இதெல்லாம் இத்தனையும் பார்க்கலாம். ஓகே, இதை ஏன் நான் வேகமா படிச்சேன்னா இதை முதல்ல படிச்சேன், அதே தான் இங்கே எழுது. ஓகே, दम्भो दर्पो अभिमानश्च क्रोधं पारुष्यम् एव च अज्ञानं चाभिजातस्य पार्थ सम्पत्तम् आसुरीं. பிதாவின் மைந்தனே, தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை அசுர இயல்புடைய குணங்களாகும். என்னென்ன அசுர இயல்புகளுக்கெல்லாம், அதான் தமோ குணத்துக்காரர்களுக்கெல்லாம் அவன் எப்போதுமே தற்பெருமையோடு இருப்பா, அகந்தை இருக்கும், வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை எல்லாம் அசுர குணங்களாகும். இந்த ஸ்லோகத்தில் நரகத்திற்கான ராஜபாதை விவரிக்கப்பட்டுள்ளது. ஒரு கொள்கைகளை பின்பற்றாவிடனும் ஆன்மீக காலத்தில் முன்னேற்றம் வருவதாகவும் தர்மத்தை பின்பற்றுவதாகவும் அசுரர்கள் வெறும் படம் காட்டுகிறார்கள். ஓரளவு கல்வியையோ மிகுந்த செல்வத்தை அடைந்து விட்டால் அவர்கள் எப்போதும் கர்வத்துடனும் அகந்தியுடனும் இருப்பார்கள். பெருமை, ஆணவம், கோபம், அறியாமை அசுரர்களுடைய குணங்களாகும். அவன் என்ன பண்ணுவா, கொஞ்சம் கையில சம்பாதிச்சு எல்லாம் பண்ணி எல்லாம் நான் தான் ஐஎம் ஏர்னிங் த மணி அப்படின்னு அந்த ப்ரைட் அண்ட் ஈகோ இதெல்லாம் ஜாஸ்தியாகப்படும் சில பேருக்கு. அதெல்லாம் யாருக்கு இருக்கும்? அசுர குணங்களுக்கு தான் இருக்கும். ஓகே, இது எக்ஸாம்பிள் யாரை கொடுக்கலாம்? மகாராஜா தக்ஷி சொல்லலாம். மகாராஷ்டிர தக்ஷ பிரஜாபதி தனது பெருமை, ஆணவம், கோபம், கடுமை மற்றும் அறியாமை காரணமாக சிவனை யாகத்துக்கு கூப்பிடவில்லை, அழைக்கவில்லை. அவர் வீட்டில் ஒரு வாட்டி அவரோட அரண்மனையில் அவர் யாகம் பண்றாரு. யாரே தக்ஷ ராஜா, மகாராஜா தக்ஷி. அவர் பண்ணும்போது சிவன் கூப்பிடல. சிவன் யாரே? அவருடைய மாப்பிள்ளை. இவர் பொண்ணு சத்தி தெரியும். மகாராஜா தக்ஷி பிரம்மாவின் தக்ஷி பிரம்மாவோட பிள்ளை. மகாராஜா தக்ஷி அவர் நாரதனுக்கு பிரதர், பியூர் டிவோட்டி, பக்தி உள்ளவர். கோபம், கடுமை, அறியாமை இருந்தது. செவ்வாவின் மாமனார் அவர் மகள் சதி. தக்ஷராஜ் யாகம் பண்ணினார். சிவன் சதி 2 பேரையுமே கூப்பிடல.
சதி வந்து எங்கள் அப்பா தானே பண்ணுறாரு, கூப்பிடாதான் நான் போகிறேன் அப்படின்ட்டு போகிறேன். அங்கே போனால் அவள் அப்பாட்ட போய் சண்டை போடுறான். என் ஹஸ்பண்ட் அதான் தோணும், மாப்பிள்ளை ஏன் கூப்பிடல நீ, கூப்பிடு அவர் கூப்பிட மாட்டேன்ட்டார் பேசாமல். அப்புறம் இவன் ரொம்ப சண்டை போட்டுட்டு என்ன பண்ணுறா, ரொம்ப அவமரியாதை பண்ணிட்டா அப்படியும். அதனால் அவள் வந்து தன்னை எரித்து கொண்டாருன்னா ஃபயர் வச்சுட்டான். அப்போ அதை அவர் வச்சுக்கிறான்னு தெரிஞ்ச உடனே அந்த சமயத்தில் சிவன் அங்கே போயிட்டு 2 அசுரர்களை அனுப்பி அவரை கொல்ல பார்த்தார். அப்போ தக்ஷி மட்டி போட்டுக்கொண்டு தலை வணங்கினார், சிவனுக்கு தலை வணங்கினார். சிவன் அவருக்கு ஆட்டுமுகம் கொடுத்தார். அதற்கு பிறகு தக்ஷி சரியான பாதையில் நடந்து கொண்டார். அதாவது இந்த நன்னா இருக்கோங்கிறச்சு அந்த திமிருத்தனம் அதை அழிக்கிறதுக்காக தான் அவர் வந்து ஆட்டு தலையை வச்சுட்டார் சிவன் வந்து. சரியா? அதுக்கப்புறமா அவர் வந்து நார்மல் ஆயிடுச்சார். நக்கீர்க்கு லைஃப் ஆட்டுத்தொழியோட இருந்தார் அப்படின்னு ஒரு கதை. ஸோ 16.5 ஸ்லோகம் படிக்கிறேன். தைவி சம்பத் விமோக்ஷாய நிபந்தாய சுரீமதா மாசுச்ச சம்பதம் தைவீம் அபிஜாதோசி பாண்டவ. அர்ஜுனன் அசுர குணங்களுடன் பிறக்கவில்லை என்று கூறி பகவான் அவனை உற்சாகப்படுத்துகிறார். அவன் போரின் நன்மை தீமைகளை கருத்தில் கொள்வதால் அதில் அவன் ஈடுபாடு அசுரத்தனம் இல்லை. மதிக்கத்தக்கவர்களான பீஷ்மர், துரோணர் முதலியோர் கொல்லப்பட வேண்டுமா இல்லையா என்பதை அவன் கருத்தில் கொண்டான். இதிலிருந்து கோபம், அபிமானம், கொடூரத்தின் ஆதிக்கத்தின் கீழ் செயல்படவில்லை என்று தெரிகிறது. சத்திரியனுக்கு எதிரின் மீது அம்புகளை எய்துதல் தெய்வீகத்தன்மையாக கருதப்படுகிறது. கடமையில் இருந்து விலகுதல் அசுரத்தன்மையாகும். இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்கு? இந்த ஸ்லோகத்துல தெய்வீக குணங்கள் முற்றி தரக்கூடியவே, அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை. பாண்டுவின் மைந்தனே கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். நீ தெய்வீக குணங்கள் தான் பிறந்திருக்கோம், அதோட தான் இருக்கே. உனக்கு பாசம் இருக்கு, எல்லாமே இருக்கு. தெய்வீக குணங்களுக்கு எல்லாரும் சுற்றி போயிடுவாளேன்னு நீ பயப்படுற. இதெல்லாம் வந்து பயப்படுறதுங்கிறது அதெல்லாம் அசுர குணங்களுக்கு. அதெல்லாம் இருந்தால் தான் அசுர குணங்கள், உனக்கு அதெல்லாம் இல்லாததால உனக்கு தெய்வீக குணங்கள் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்றாரு. பண்ணிவிட்டு நீ வந்து தெய்வீக குணங்கள் அசுர குணங்களுக்கு உண்டான கரெக்டா என்ன இருக்கணும்? அசுர குணம் இல்லை, உன்னோட குலத்துக்கு குல தர்ம தொழிலுக்கு கரெக்டு நியாயம் சொல்லணும்னாக்க, தர்மம் கொடுக்கணும்னாக்க நீ போர் புரியணும். நீ ஒரு சத்திரியன் போர் புரியுது தான் அவனுடைய கடமை. அதுல இருந்து விலகி வராது. விலகி வந்தா தான் நீ அசுர குணத்துக்கு போற. நீ ஃபைட் பண்ணினேனாக்க அசுர குணம் இல்லை, அது தெய்வீக குணம். புரியுதா அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்றாரு. வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். ஸோ பிறப்பு, இயற்கை, பயிற்சி, இந்த மூன்று நிலையும் குணங்கள் எவ்வாறு உருவாகின்றன பார்க்கலாம். பிறப்பு, வேத சாஸ்திரங்களின்படி ஒரு குழந்தை ஆன்மீக சூழலில் உருவாக்க வேண்டும். குழந்தை அம்மா வயிற்றுக்குள்ள முதல்ல ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அப்பவே வயிற்றுக்குள்ள அது உருவாகிற சமயத்திலேயே ஆன்மீக சூழல்ல வேணும். வீட்டை சுற்றி வீட்டில் எப்போதுமே ஆன்மீக, அதாவது கீர்த்தன், பகவான் வீட்டுக்கு உட்காந்து பஜன் பண்ணிட்டு இருக்கா, இந்த சவுண்டோடெல்லாம் கேட்டுன்னு அந்த குழந்தை உருவாக்கிச்சுனாக்க அந்த குழந்தை ஆன்மீகத்துல பிறந்த உடனே அதுலேருந்தே அது அந்த லைனுக்கு வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. அதனால பிறப்புங்கிறது இம்பார்ட்டன்ட்டு. அம்மா வயசுல இருக்கச்சியே அதெல்லாம் கேட்டுட்டு, அது எக்ஸாம்பிள் யார் சொல்லலாம்? பிரகலாத் மகாராஜ் வச்சுக்கோ. பிரகலாத் மகாராஜ் அம்மா வயசுல இருக்கச்சியே ஸ்ரீமன் நாராயணன் தான் முழு முதற் கடவுள் அப்படின்னு அவர் வயிற்றுல வந்து நாரதர் வந்து சொல்லிட்டு போயிட்டார். அது கேட்டுட்டு போனதும், அதை கேட்டதுலேருந்து அவருக்கு வயிற்றுலேருந்து அவருக்கு மனசுக்குள்ள அப்படியே பதிஞ்சு போயிடுச்சு. அதனால வெளியில் வந்து அப்பா கூடயும் சண்டையும் போட்டு எல்லாத்தையும் அப்புறம் கடைசியில் ஜெயிக்கிறார். ஓகே. இயற்கை, பௌதிக பொருள்களின் இயற்கை உடனாக தொடர்பு நமது குணங்களை நிர்ணயிக்கும். அசாதாரணமானது பேரார்வமும் அறியாமையும், அதாவது ரஜோ தமோ குணம். தெய்வீகமானது நற்குண வழிமுறைகள், பேரழிவு மற்றும் மகிழ்ச்சி, சத்துவகுணம். அது இயற்கையும் இருக்கும். பயிற்சி, ஜடப்பொருள்களின் நிலைமை பரிதாபத்துக்குரியதாக இருந்தாலும் பயிற்சியால் படிப்படியாக ஆழ்நிலை உணர்வில் உச்சத்தை அடைய முடியும். அதை வந்து நம்ம பயிற்சி பண்ணினோம்னாக்க ப்ராக்டிஸ் பண்ணா எல்லாமே பண்ண முடியும். ஓகே. இதுதான் நமக்கு தெரியாது அப்படின்னு அப்படியே விட்டுட்டோம்னா எல்லாமே தெரியாதுதான் போயிடும். இப்போ பகவத்கீதை நம்ம ஃபர்ஸ்ட் டேக்கு இப்போக்கே நமக்குள்ள எவ்வளோ வித்தியாசங்கள் நம்மளே சேஞ்சஸ் கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். அது மாதிரி படிக்க எல்லாத்துலேயுமே நம்மளுடைய இது வந்து அறிவு விருத்தி ஆகும். ஓகே. இதை பற்றி இன்னும் டெப்த் ஸ்டடி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஏபிசிடி பண்ணியிருக்கோம், இன்னும் வேர்ட்ஸ் படிக்கணும், அப்புறம் சென்டென்ஸ் படிக்கணும், அப்புறம் இன்னும் நிறைய இருக்கிறதுல படிக்கிறதுக்கு. ஓகேயா?
அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சிருவாங்க. இதுக்கு எல்லாம் நம்ம படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு கிருஷ்ண பகவான் இருக்கார். எப்போ ஹெல்ப் பண்ணுவார்? சாண்டிங் த மகாமந்த்ரா, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம, ராம ராம ஹரே ஹரே. ஒரு நாளைக்கு மினிமம் 2 மாலை எல்லாரும் பண்ணுவோம். பிரதாவின் மைந்தனே, இந்த உலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர்வாழிகளில் தெய்வீகமானவர்கள் அசுரர்கள் என 2 வகையினர் உண்டு. இந்த உலகத்துல 2 டைப்பா இருக்கு. ஒன்று தெய்வீகமா, இன்னொன்று அசுரர்கள். தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். இனி அசுரர்களின் குணங்களை என்னிடமிருந்து கேட்பாயா. இத்தனை நேரம் படிச்சாச்சு. நம்ம தெய்வீக குணத்தை, அசுர குணங்கள்ல என்னன்னு பார்க்கலாம். கட்டுண்ட உயிர்வாழிகள் இந்த உலகில் 2 பிரிவாக பிரிக்கப்படுகின்றனர். தெய்வீக குணங்களுடன் பிறந்தவர்கள் ஒழுக்கமான வாழ்வை பின்பற்றுகிறார்கள். சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டுள்ள ஒழுக்க நெறிகளை பின்பற்றாமல் தனது மனம் போன போக்கில் இயங்குபவன் அசுரத்தன்மையுடையவன் எனப்படுகிறான். அசுரத்தன்மையுடையவர்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று அறிவதில்லை. தூய்மையோ முறையோ நடத்தையோ வாய்மையோ அவர்களிடம் காணப்படுவதில்லை. எதுவுமே இருக்காத மாட்டா, தூய்மையா இருக்க மாட்டா, முறையான நடத்தை, கேரக்டர், பேட் கேரக்டர், வாய்மை, பொய் பொய் தான் பேசிட்டு போ, உண்மையை பேச மாட்டா, அவர்கிட்ட காணப்படுவதில்லை. 16.8 அசத்தியம் அப்பிரதிஷ்டம் தே ஜகதாசு ஆஹூர் அனீஸ்வரம் அவரஸ்பர சம்போதம் கிம் அந்யத் காம ஹைதுகம். அவர்கள் இந்த உலகம் பொய் என்று அஸ்திவாரம் இல்லாது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்று கூறுகிறார்கள். கடவுள் இல்லை அப்படின்னு சொல்றவன்னா அசுரர்கள். காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணமே இல்லை என்றும் அவர்கள் சொல்கிறார்கள். இதெல்லாம் காரணம் என்ன? காமம் தான், எல்லாருக்கும் காமத்தாக தான் உண்டாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இது இங்கிலீஷ்ல சொல்லணும்னா ப்ரௌட் ஏத்திஸ் வரலாம். இந்த உலகம் மாயக்கற்பனையில் ஒரு தோற்றம் என்றும் காரணமும் வெளிவும் இல்லாத, ஆள்பவன் இல்லாத, நோக்கமும் இல்லாத இது உண்மையானது அல்ல என்றும் அசுரத்தன்மையர்கள் முடிவு செய்கிறார்கள். இத்தகைய முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகிறார்கள். அதனால இந்த அசுரர்கள்லாம் என்ன பண்றா, அவளுக்கு சொந்தமா புத்தி இல்லாததுக்கு அறிவு இல்லாதவர்களா போயிடுறா. சுயமாவும் கிடையாது, யாராவது சொன்னாலும் கேட்க மாட்டா. அவள்லாம் என்ன பண்றா, இந்த உலகத்தை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஆட்டம் பாம்பு போடுறேன் அப்படி போட்டால் ஒரு இடத்துல போட்டாக்க அப்படியே அந்த இடம் ஃபுல்லி எரிஞ்சு போயிடும். இது எப்படி போட்டு இருக்கு, பக்கத்துல இருக்க பிக்சர் பாருங்க. இந்த மாதிரி அவசியமா இதெல்லாம் இந்த மாதிரி நடந்துருக்கு. இதெல்லாம் அசுரர்கள் பண்ற காரியங்கள். அசுரத்தன்மையுடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். கர்வம் மற்றும் கௌரவத்துல, அதனோட கவர்ச்சியில அவ எப்போது காமத்துல அவளுக்கு ஆசைகள், உலகத்துல இருக்கிற ஆசைகள் எதுவுமே அவளுக்கு நிறைவேறலைன்னா அதனால கர்வமா இருந்துட்டு பொய் சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணியிருக்கார். எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருளால் கவரப்படுகிறார்கள். எதுவுமே பெர்மனன்ட் இல்லை அப்படிங்கிற அந்த காரியங்கள் தான் அவ பண்ணியிருப்பா. பக்கத்துல இருக்க பிக்சரை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா. ஒரு ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் என்ன? நோ illicit செக்ஸ், நோ கேம்பிளிங், நோ இன்டாக்சிகேஷன், நோ மீட் ஈட்டிங். ஓகே, இது 4 தெரிஞ்சிருக்கணும் நமக்கு பேரும். அது 4 ரெகுலேட்டரி. அந்த கொஸ்டின் எப்போதுமே கேட்பா. L2 கிளாஸ்லேருந்து L1 கிளாஸ்லேருந்து L5 போனாலும் பக்தி சாஸ்திரி கிளாஸ்ல வந்தாலும் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் டக்கு டக்குன்னு நமக்கு வரணும். illicit செக்ஸ், நோ illicit செக்ஸ், நோ கேம்பிளிங், நோ மீட் ஈட்டிங், நோ இன்டாக்சிகேஷன். ஓகே, மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகிறார்கள். இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரை அவர்களது கவலைகள் அடக்க முடியாதவை. ஆசைகள் எனும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி அவர்கள் புலனுணர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேர்க்கிறார்கள்.
அப்போ இந்த மாதிரிலாம் காரியங்கள்லாம் பண்ணணும்னா இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிக்கணும் அப்படின்னா நல்லா காஸ்ட்லி, விலை ஜாஸ்தி இல்லையா? இதெல்லாம் காசு கொடுத்து வாங்கணும்னா என்ன பண்ணணும்? கையில் காசு வேணும். காசு சம்பாதிக்கிறதுக்கு நம்மளால முடியலன்னா என்ன பண்ணுறா? திருடிடுவா. திருடி இங்கே இருந்தாலும் திருடியான்னு அதை வாங்கி கொடுத்துருவா. சிகரெட் பிடிக்கிறவெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். அவள் சிகரெட் பிடிக்கிறதுக்கு அவள் கையில் காசு இல்லைன்னா எங்கேயாவது இடத்துல போய் திருடின்னு வந்துடுவா. திருடின்னு வந்துட்டு இல்லாட்டா யார்த்தையாவது பிச்சையாவது எடுத்து கொடுக்குறேன், எனக்கு ஒரு சிகரெட் கொடு அப்படின்னு கேட்டு வாங்கியான்னு பிடிப்பா. அந்த மாதிரி அவெல்லாம் பார்த்து இதெல்லாம் அசுரர் குணங்கள். அப்புறம் அவளுக்கு நிறைய செல்வம் சேர்க்கணுங்கிறது அந்த ஆசை வேற ஜாஸ்தியா இருக்கும். அது அது அசுரத்தன்மையுடையவன் அதிபதி. எந்த அதிகாரியும் சாஸ்திரத்தையும் பொருட்படுத்தாமல் தங்களையே எல்லாமாக எண்ணிக்கொண்டுள்ளவர்கள் அசுரர்கள். அசுரத்தன்மையுடையவன் எண்ணுகிறான் என்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகிறேன் அப்படின்னா. தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கிறது, எதிர்காலத்தில் இது மேலும் மேலும் வரும். இப்போ இன்னைக்கு கையில 10,000 ரூபாய் இருக்கு, அதை பார்த்தேன்னாக்கா நான் இப்படி இதில் போய் இன்வெஸ்ட் பண்ணணும், அதில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு அவன் பிளான் பண்ணுறான். பிளான் பண்ணி என்ன ஆகுது, இன்னும் 1 மாசத்துல அந்த பணம் எனக்கு அது 1 கோடி ஆகிட போகுது அப்படின்னு அவன் கனவு கண்டுருக்கான். அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவார். நானே எல்லாவற்றிற்கும் இறைவன், நானே அனுபவிப்பாடு, நானே பக்குவமானவன், பலமுடையவன், மகிழ்ச்சியானவன் அப்படின்னு. செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே என்று நானே. என்னை போன்ற சக்தியுடனும் மகிழ்வுடன் வேறு யாரும் இல்லை. நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன். இவ்விதமாக அத்தகைய மனிதர்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர். 16வது சாப்டர்ல 13வது ஸ்லோகத்திலிருந்து 13, 14, 15 இந்த மாதிரி எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பப்பட்டு மோகத்தின் வலையினால் சூழப்பட்ட அவர்கள் புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சியுகிறார்கள். செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்றி எப்போதும் திமிருடன் விளங்குவர்கள். சில சமயங்களில் எந்த சட்ட திட்டத்தையும் பின்பற்றாமல் பெயரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கிறார்கள். அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்குள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடல்களின் பிறருடைய உடல்களிலும் வீற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கிறார்கள். அவெல்லாம் என்ன பண்ற, அசுரனுடைய நண்பர்கள்லாம் சாஸ்திரங்களின் மீது நம்பிக்கை இருக்காதவர்களுக்கு இந்த வாழ்வு அடுத்த வாழ்விற்கு தயார் செய்வதற்கு அப்படிங்கிறது புரியாத மனிதர்கள் அவர்கள்லாம். இந்த வாழ்வு இப்போ வாழ்ந்துருக்கோம், என்னென்ன அநியாயம் பண்றோமோ அதுக்கு தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். நம்ம இந்த ஜென்மத்தில் இது வரைக்கும் பண்ணினதுக்கு அனுபவிச்சுட்டு இருக்கோம். அது இனிமேல் மேலே வராமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம பகவத்கீதை கிளாஸ்ல சேர்ந்துருக்கோம். இது மேற்கொண்டு நமக்கு வராது. இனிமே இப்போ பகவத்கீதையில் சேர்ந்து பகவான் கிருஷ்ணரை பற்றி படிக்க ஆரம்பிச்சாச்சு. அப்பையிலேருந்து எந்த விதமான கஷ்டங்களும் நமக்கு வராது அப்படின்னு அது அஷ்யூர்டு. அதனால நம்ம சின்சியரா பண்ணணும். அது பண்ணினாக்க கிருஷ்ண பகவான் நமக்கு நண்பனா மட்டும் இல்லை, நம்ம அவருக்கு பக்தராகவும் ஆகி அவர் எந்த விதமான உதவியும் நமக்கு அவர் பண்ணுறதுக்கு தயாராக இருப்பார். ஓகே, பகவானிடம் பொறாமை அதனால அவன் ஈஸ பர்சன் அவனை போய் எல்லாரும் கடவுள் கொண்டாடுறேன் அப்படின்னு எத்தனை பேர் தப்பு சொல்லியிருக்கார். அந்த மாதிரி அசுரர்கள் தான் பண்ணுவான். மற்றவர்களெல்லாம் நிந்திப்பார்கள். பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் கடைநிலை மனிதர்களே, ஜட வாழ்வு என்னும் கதையில் பல்வேறு அசுர இனங்களுக்கும் நான் நிரந்தரமாக தருகிறேன். இந்த மாதிரி அசுரர்கள்லாம் அவள் லோயர் பிளானட்ஸ்ல தான் நெக்ஸ்ட் அவருக்கு அடுத்த லைஃப்ல ஜட வாழ்வு என்னும் கதையில் பல்வேறு அசுர இனங்களோட அங்கேயே நிரந்தரமாக தள்ளி விடுகிறேன் அப்படிங்கிறார். ஓகே, 16.20 ஆசுரிம் யோரிம் ஆப்பன்னா மூடா ஜன்மனி ஜன்மனி மாம் அப்ராப்யைவ கௌந்தேய ததோ யாந்திய தமாம் கதிம். குந்தியின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினர்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. படிப்படியாக அவர்கள் மிகவும் விருக்கத்தக்க வாழ்வினர்களில் மூழ்கிறார்கள். ஓகே, இறைவன் கருணை நிறைந்தவர், ஆனால் அவர் அசுரர்களிடம் ஒருபோதும் கருணை காட்டுவது இல்லை. அசுரர்கள் படிப்படியாக நாய்கள் மற்றும் பன்றிகளின் அந்த நிலைக்கு மூழ்கி விடுவார்கள் என்று வேதங்களில் கூறப்படுகிறது. இந்த மாதிரி அசுரர்களுக்கு அடுத்த பிறவி பன்றி, நாய், பன்னி அந்த மாதிரி இதுல தான் அவ பழம். கண்டிப்பாக லோயர் பிளானட்ஸ்க்கு போயிடுவாங்க. கடைநிலை கீழ் மிருகங்கள் பிரிஞ்சிடும். ஸோ இதுக்கெல்லாம் சிறந்த தீர்வு என்ன பண்ணணும்? நம்ம அசுரர்களாகவே இருந்துக்கிட்டோம் இத்தனை நாளா, இருந்தாலும் இப்போ நமக்கு அது தீர்வு கொடுத்துருக்காரு பகவான். ஏதோ ஒரு வழி காமிக்கிறேங்கிறச்சு நம்ம ஏன் அதை ஃபாலோ பண்ணக்கூடாது? ஜபம் பண்ணுங்க, காத்தால இருந்து உடனே அப்புறமா பகவானுக்கு விக்கிரகத்துக்கு வழிபாடு பண்ணிவிட்டு
நம்ம என்ன பண்றோமோ அதை எடுத்து பகவானுக்கு காமிச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு, அனைத்தும் கிருஷ்ணார்ப்பணம்னு சொன்னாலே போதும். ஒரு வார்த்தை அதை சொல்லிவிட்டு நைவேத்தியம் பண்ணிவிட்டு, ஒரு ஸ்லோகங்கள்லாம் இருக்கு பிரசாத ஸ்லோகம்னு, அதையும் கற்றுக்கோங்க. அதை சொல்லிவிட்டு பிரசாதத்துக்கு அப்புறமா வந்து அதை நம்ம நைவேத்தியம் பண்ணிட்டு சாப்பிட்டா அது பிரசாதம். நைவேத்தியம் பண்ணாத சாப்பிட்டா நம்ம பாவத்தை உண்ணுவதற்கு சமம். ஓகே, இந்த 3 காரியங்கள் தான் பண்ண சொல்றேன். சாண்டிங் இந்த மகாமந்திரா ஒரு நாளைக்கு 16 ரவுண்டு. அப்புறம் பூஜை பண்ணுங்க. அண்டு பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு சாப்பிடுங்க பிரசாதமா. பிரேக்ஃபாஸ்ட் பிரசாதம், லஞ்ச் பிரசாதம் அண்டு டின்னர் பிரசாதம். எதையுமே ஒரு அளவுக்கு அதிகமாக சாப்பிடாதீங்க. எல்லாத்தையுமே நிதானமாக சாப்பிடுங்க. உப்பு காரம் எல்லாம் உரப்பாக தான் எனக்கு வாய்க்கு அப்படிதான் போகணும் அப்படின்லாம் சாப்பிடக்கூடாது. அது பகவானுக்குன்னு பண்ணிடுறது என்ன இருக்கோ அது மாதிரி சாப்பிடணும். முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் ஒரு லிமிட்ல மீடியமாக தான் வச்சுக்கணும். ரொம்ப ஓவர் காரம் இருக்கக்கூடாது, புளிப்பு ஜாஸ்தியாக இருக்கக்கூடாது. எல்லாம் நிதானமாக வச்சுன்னு சாப்பிடலாம். ஓகே, ஸோ வாட் இஸ் த பெஸ்ட் வே அண்ட் டைம் டு ஸ்டார்ட் டிவோஷனல் சர்வீஸ்? எப்போ ஆரம்பிக்கலாம்? சின்ன வயசுல அம்மாவோட வயசுல ஸ்ரீல சுக்க கோஸ்வாமி வாஸ் இன் இஸ் மதர்ஸ் ரூம் ஃபார் 16 years. 16 வருஷம் அவள் அம்மா வயசுக்குள்ள இருந்தார். யாரு? ஸ்ரீல சுக்க தேவாஜி. பிரகலாத் அண்ட் துருவ மகாராஜ் ஸ்டார்டட் டிவோஷனல் சர்வீஸ் அட் 5 years old. அப்போ இந்த சர்வீஸ் ஆரம்பிச்சது அவள்லாம் பிரகலாத அம்மா வயசுக்குள்ள இருக்கச்சியே ஆரம்பிச்சாச்சு. இருந்தாலும் வெளியில வந்து ப்ராக்டிஸ் பண்றதுன்னு ஆரம்பிச்சது 5 yearsக்கு வரும். சத்தியுகால குட் அண்ட் ஈவில் வேர் இன் டிஃப்ரெண்ட் கேலக்சிஸ். வெவ்வேறு கிரகங்கள்ல நடந்துருந்தது இல்லையா? நல்லது இருக்கும் ஒரு கிரகத்துல, ஒரு இதுல ஈவில் இருக்கும். சேத்த யோகால குட் அண்ட் ஈவில் வேர் இன் டிஃப்ரெண்ட் கண்ட்ரிஸ். ஒரே இதுல வந்து ஒரே பிளானட்ல வெவ்வேறு தேசங்கள்ல நடந்தது. துவாபர யுகத்துல குட் அண்ட் ஈவில் வேர் இன் தி சேம் ஃபேமிலி. ஒரே ஃபேமிலியே இருக்கும். பாண்டவர்கள் அண்ட் கௌரவர்கள் ரெண்டுமே இருக்கு இல்லையா? அந்த மாதிரி. இந்த கலியுகால குட் அண்ட் ஈவில் ஆர் இன் தி சேம் பர்சன். ஒரே ஆள் தான். இப்போ என்ன எடுத்துனா என்கிட்ட குட்டும் இருக்கு, ஈவிலும் இருக்கு. கலியுகால 4,32,000 வருஷங்கள் கலியுகா. அதுல இருக்கிற ஜனங்களுக்கெல்லாம் குட் அண்ட் ஈவில் ஆர் இன் தி சேம் பர்சன் அவள்கிட்டயே இருக்கு. When is the best time to start devotional service? சின்ன குழந்தையா இருக்க சேர்ந்தே ஆரம்பிக்கணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்றேன். நம்மளால பண்ண முடியல இல்லையா? அதனால நம்ம அடுத்த ஜென்ரேஷன் நம்ம குழந்தையெல்லாம் பண்ணணுங்கிறதுக்கு அதுகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இப்போ நம்ம கொஞ்சம் கற்றுட்டு. ஓகே, (16.21) त्रिविधम नरकस्येदं द्वारं नाशनम् आत्मनः काम क्रोधस्तथा लोभस् तस्मात् एतत्त्रयं जयेत् लोभस् तस्मात् एतत्त्रयं त्यजेत्. காமம், கோபம், பேராசை ஆகிய நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகளாகும். என்னென்ன? லஸ்ட், ஆங்கர் அண்ட் கிரீட். காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகளாகும். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். இந்த 3 நம்ம கிட்ட போச்சுனாலே நமக்கு போறோம். என்னென்ன? அழிவு பாதைக்கு கொண்டு போற நரகத்துக்கு கொண்டு போறது லஸ்ட், ஆங்கர் அண்ட் கிரீட். லஸ்ட் இதனால்தான் கௌரவங்கள் அழிஞ்சு போனதுக்கு காரணம் என்ன? லஸ்ட், ஆங்கர், கிரீட். இது 3 தான் அவள்கிட்ட இருந்தது. அதனால தான் அவளுக்கு பேரழிவு சந்திச்சார்கள். இது 3 இல்லாமல் இருந்தால் நம்ம நல்லபடியா இருக்க முடியும். காமத்தை திருப்தி செய்ய முடியாத ஒருவன் கோபமும் பேராது. காமத்தை ஒருத்தனால திருப்தி செய்ய முடியலனாக்க அவனுக்கு என்ன இருக்கணும்னே கோபம் வந்துடுது. கோபம் வந்தோடனே பேராசையும் வந்துடுது. காமம், கோபம், பேராசை இந்த 3 விரோதிகளையும் துறப்பதற்கு முயல வேண்டும். இந்த நரகத்திற்கு 3 வாயில்கள் உள்ளன. இவற்றை துறக்காவிட்டால், இந்த துறக்கலைன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்கலாம். துறக்காவிட்டால் ஆத்மாவின் சீரழிவுக்கு வழிவகுக்கும். ஓகே, ஏதே விமுக்த கௌந்தேய தமோ द्वारे स्थितिर्नरः आसरत्यात्मन श्रेयस ततो याதி பராம் கதிம். குந்தியின் மகனே, நரகத்தில் இந்த 3 கதவுகளில் இருந்து தப்பிய மனிதன் தன்னுணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகிறான். காமம், கோபம், பேராசை ஆகியவற்றிற்கு கவனமாக இருக்க வேண்டும். எந்த அளவிற்கு விடுபட்டு உள்ளானோ அந்த அளவிற்கு அவனது நிலை தூய்மை அடைகிறது. ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. இந்த ஸ்லோகம்லாம் யக சாஸ்திரக விதி உத்சுஜ்ய
வர்த்ததே காம காரதக ந ச சித்திம் அவாப்னோதி ந சுகம் ந பராங்கதிம். சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கியோ அடைவது இல்லை. உயிர் வாழ்வை உன்னத தளத்திற்கு உயர்த்துவதற்காக கொடுக்கப்பட்டுள்ள விதிகளை பின்பற்றுவான் என்றும் விவேகத்துடன் செயல்படுவான் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. லாஸ்ட் ஸ்லோகம் நினைக்கிறேன். தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் தே காரிய வியவஸ்திதோ ஞாத்வா சாஸ்திர விதானோக்தம் கர்ம காத்தும் இஹார்ஹசீம். எது கடமை என்றும் எது கடமையல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகைய சட்டத்திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். ஓகே, லஸ்ட், ஆங்கர் அண்ட் கிரீட். லஸ்ட் முதல்ல காமம், அவன் நினைச்சது பண்ணணும்னு போறான். அது ஒரு பொண்ணு, ஏதோ ஒரு பொண்ணை பிடிச்சி அந்த பொண்ணு ஏமாச்சுன்னா இன்னொரு பொண்ணை போய் பார்ப்பான். இதே தான் வேலை லஸ்ட்டுக்கு. அது அவன் நினைச்சது நடக்கலை அப்படிங்கிறது, அவனோட ஆசைகள் நிறைவேறலைன்னா அவனுக்கு என்ன ஆகுது? கோபம் வந்துடுது. அந்த கோபத்தினால என்ன ஆகுது? பேராசையப்படுது. ஓகேயா? லஸ்ட், ஆங்கர் அண்ட் கிரீட். அதுதான் படம் முடிஞ்சிருக்கேன். இந்த சாப்டர் இதோட முடிஞ்சிருச்சு. 15ஆம் அத்தியாயத்தில் சொல்லப்பட்டுள்ளபடி வேதங்களின் எல்லா சட்டத்திட்டங்களும் கிருஷ்ணரை அறிவதற்கானவையே. பகவத்கீதையிலிருந்து ஒருவன் கிருஷ்ணரை புரிந்து கொண்டு கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்று பக்தி தொழிலில் தன்னை ஈடுபடுத்தினால் அவன் வேத இலக்கியங்களால் அளிக்கப்படும் ஞானத்தில் மிக உயர்ந்த பக்குவம் நிலையை அடைந்தவன் ஆவான். சைத்தன்ய மகாபிரபு இந்த வழிமுறையை எளிமையாக்கினார். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் அன்று 2வது விக்கிரகங்களை வழிபடணும், 3வது பிரசாதம் பகவானுக்கு படைச்சிட்டு அப்புறம் தான் நம்ம சாப்பிடணும். அந்த சாப்பிடணும். இது 3 பாயிண்ட் தான் சைத்தன்ய மகாபிரபு சொல்லி கொடுத்துருக்காரு நமக்கு. இதோட சாப்டர் முடிஞ்சிச்சு. தெய்வீக அசுர குணங்கள்ங்கிறது பார்த்தோம். அசுர இயல்புகள் முதல்ல பார்த்தோம். எதை தேர்வு செய்யணும், எதை பண்ணணும், இது பண்ணலாமா, அதையும் தேர்ந்தெடுக்கான வாய்ப்பு கொடுத்துருக்கார். நிறையத்திற்கான 3 கதவுகள் என்னென்ன? காமம், கோபம், பேராசை. அதுலேருந்து நம்ம எப்படி நம்ம தான் அதுலேருந்து வெளிவரணும் அப்படின்ட்டு படிச்சிருக்கோம். இதோட இந்த சாப்டர் முடிஞ்சாச்சு. இப்போ நான் ஒரு குட்டி கதை ஒன்று சொல்றேன். சிசுபாலன் கதை. யாருக்காவது தெரியுமா சிசுபாலன் கதை? சரி, நானே சொல்றேன். சிசுபாலன் பிறந்த போது 3 கண்கள் மற்றும் 4 கரங்களுடன் பிறந்ததாக கூறுகிறார். யாருடைய மடியில் அவர் வைக்கும் போது அவருக்கு தேவைக்கு அதிகமான உறுப்புகள் விழுகின்றனவோ அவரே சிசுபாலனின் கொலையாளி என்று ஒரு அரூப குரல் கேட்கிறது. கிருஷ்ணர் மடியில் வைக்கும் போது அவ்வுறுப்புகள் விழுகிறது. சிசுபாலன் தாய் கிருஷ்ணரிடம் வரம் கேட்பது சிசுபாலன் 100 பிழைகளை பொறுப்பதாக கிருஷ்ணன் உறுதி கூறுகிறார். ஓகே, சேதி நாட்டு மன்னனின் குலத்தில் சிசுபாலன் 3 கண்களுடனும் 4 கரங்களுடனும் பிறந்தான். அவன் பிறந்ததும் கழுதை குரலில் ஊழையிட்டான். இதனால் அவன் சிசுபாலன் தந்தை உறவினர்களும் அச்சத்தால் பிடிக்கப்பட்டனர். இந்த இயல்புக்கு மிக்க சகுனங்களை கண்ட அவனது பெற்றோர் அவனை கைவிட தீர்மானித்தனர். ஆனால் ஒரு அதுவான கொள்கை அந்த நேரத்தில் ஒலித்தது. துயரத்தில் மூழ்கிய இந்த அவனது மனைவி அமைச்சர்கள் புரோகிதர் ஆகியோர் முன்னிலையில், ஓ மன்னா, இந்த உனது மகன் நற்பேறு பெற்றவனாகவும் பலத்தின் மேன்மையானவனாகவும் இருப்பான். ஆகையால் நீ அச்சப்பட வேண்டாம். கவலையில் அவள் இந்த குழந்தையை நீ வளர்த்துவார். அவள் குழந்தை பருவத்திலேயே இறந்து போக மாட்டான். அவனது காலம் இறப்பு இன்னும் வரவில்லை. ஆயுதங்களால் இவனை சிசுபாலன் கொல்லப் போகிறனும் ஏற்கனவே பிறந்து விட்டான் என்று சொல்லிட்டு அந்த அரூபமான குரல். இந்த வார்த்தையை கேட்ட அந்த குழந்தையின் தாய் துயரம் மிகுதி அந்த அரூப குரலில் எனது பிள்ளையை மதித்து இந்த வார்த்தைகள் உதித்தவர் முன்னிலையில் நான் குவிந்த கரங்களுடன் வணங்குகிறேன். சிசுபாலனை கொல்லப் போகிறேன். தெய்வீகமானவனா அல்லது வேறு ஏதாவது உயிர் வகையை சேர்ந்தவனா என்று நான் கேட்க விரும்புகிறேன் என்றார். அதுக்கு அந்த அரூப குரல், யார் வழியில் இந்த குழந்தையை வைக்கும் போது இவனது மிகுதியான கரங்களும் 5 தலை நாகம் போல தலையும் விழுமோ, யாருடைய பார்வைப்பட்டதும் இவனது 3வது கண் மறைகிறதோ அவனே இந்த குழந்தையை கொல்லப் போகிறேன் என்றது. குழந்தையை 3 கண்களையும் 4 கரங்களையும்
அருமக்குரலின் வார்த்தைகளை கேள்விப்பட்டேன். உலகத்தில் மன்னர்கள் அனைவரும் சேதிக்கு அவரை காண சென்றார்கள். சேதியின் மன்னன் அவர்கள் ஒவ்வொரு பேரையும் அவர்கள் தகுதிக்கேற்ப வழிபட்டு அவர்கள் மடியில் ஒருவர் பின் ஒருவராக வைத்து பார்த்தான். ஒருவர் பின் ஒருவராக 1000 தலைகள் மன்னர்கள் மடியில் அதை வச்சு பார்த்தா. அருமக்குரல் சொன்ன வேலை வரவில்லைன்னு. அப்புறம் துவாரகையிலேருந்து எல்லாத்தையும் கேள்விப்பட்டுட்டு பெரும் பலம் வாய்ந்த யாதவ வீரர்கள் யாரு? சங்கர்ஷனா பலராமன், ஜனார்தனா கிருஷ்ணன். சங்கர்ஷனும் ஜனார்தனும் சேதியின் தலைநகருக்கு யாதவர்களின் மகள் யாரு? சேதியின் ராணியான தங்கை தங்கள் தந்தையின் தங்கையை காண சென்றனர், அத்தையே காண சென்றார்கள். அங்கே அவர்கள் தகுதிக்கேற்ப அனைவரையும் வழங்கி மன்னனையும் ராணியும் வழங்கி அனைவரின் உடல் நலியும் விசாரித்து ராமனும் பலராமனும் அதாவது ராமனா பலராமன், கேசவனும் கிருஷ்ணனும் தங்கள் இருக்கைகளில் அமர்ந்தனர். பதிலுக்கு அந்த வீரர்கள் வணக்கப்பட்டதும் பெரும் மகிழ்ச்சியுடன் இருந்த ராணி, சேதி நாட்டின் ராணி தானே தனது குழந்தையை சிசுபாலனை தாமோதரன் கிருஷ்ணன் மடியில் வைத்தார். அந்த குழந்தை சிசுபாலன் அப்படி மடியில் வைக்கப்பட்டதும் அந்த தேவைக்கு அதிகமான கரங்கள் கீழே விழுந்தன. நெற்றியில் இருந்து கண்ணும் அறிந்தது. இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த ராணி துயரத்துடன் கிருஷ்ணனிடம் ஒரு வரம் கேட்டாள். அவள் சொல்றான், ஓ பெரும்பலம் கொண்ட கிருஷ்ணா, நான் பயத்தால் பீடிக்கப்பட்டிருக்கிறேன், எனக்கு ஒரு வரம் தா. துயர் இருந்தவர்களுக்கு துன்பத்தை தலையில் உறுதி அளிப்பவர் நீயே, அனைவரின் வயிற்றையும் விளக்க வல்லவர் நீயே என்றாள். இப்படி அவளால் சேதி நாட்டின் ராணியாக கேட்டுக்கொள்ளப்பட்ட யதுகுலத்தின் கிருஷ்ணன், ஓ மரியாதைக்குரியவளே, பயப்படாதே, நீ நீதிகளை அறிந்தவள், உனக்கு என்னிடம் எந்த அச்சமும் இருக்காது. நான் உனக்கு என்ன வர வேண்டும் அதே அத்தையை நான் உனக்கு அதை என்ன செய்ய வேண்டும், என்னால் முடிந்தாலும் முடியாவிட்டாலும் உனக்கு உத்தரவை நிறைவேற்றுகிறேன் என்றாள். இப்படி கிருஷ்ணன் சொன்னதும் சேதி நாட்டின் ராணி, ஓ பெரும் பலம் கொண்டவளே கிருஷ்ணா, சிசுபாலன் செய்யும் குற்றங்களை நீ எனக்காக மன்னிக்க வேண்டும். ஓ எதுகுலத்தின் புலியே, ஓ தலைவா, நான் கேட்கும் இதுவும் ஒரு வரம்தான் என்பதை அறிந்து கொள் என்றாள். இதற்கு கிருஷ்ணன், ஓ அத்தை, அவன் சிசுபாலன் கொல்லப்பட தகுதி வாய்ந்தவனாக இருந்தாலும் நான் அவரது 100 குற்றங்களை மன்னிக்கிறேன், நீ வருந்தாதே என்றாள். கிருஷ்ணன். பீஷ்மர் தொடர்ந்தார், ஓ பீமா, இப்படி இந்த பாவி மன்னனான தீயதியம் கொண்ட சிசுபாலன் கோவிந்தன் கொடுத்த வரத்தால் கர்வம் கொண்டு உன்னை போருக்கு அழைக்கிறான். அங்கே போனதுக்கு அப்புறம் போர் 100 பழைகளை 99 பழைகளை படிச்சுட்டா 9வது பழைக்கு தான், அதுக்கு தான் அவர் மதிக்கிறதுக்கு முன்னாடி அவர் இதுக்குள்ள இருக்கும். அவர் என்ன பண்றார், தங்கிட்ட இருக்குது அந்த என்ன சக்கரம் சுதர்சன சக்கரத்தை எடுத்து வீசிட்டு அவன் தலையை பிடிச்சி அழித்து அப்படின்னு கதை. இன்னும் டீட்டெயிலும் படிக்கும், ஓரளவுக்கு உங்களுக்கு கதை சொல்லியிருக்கேன் சிசுபாலுங்கிறது. ஸோ இன்னைக்கு கிடைக்கிற வாழ்க்கைக்கான பாடம் என்ன? மாம்பழத்தை பிழிந்தால் அது மாம்பழ ஜூஸ் தருகிறது, எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சால் அது எலுமிச்சை பழ ஜூஸ் தருகிறது. பிறரால் தொந்தரவு செய்ய போடும்போது நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன தரணும்? நம்மளை எல்லாரும் துன்புறுத்தலாம், கெடுதல் பண்ணணும்னு நமக்கு நினைக்கிறான். இருந்தாலும் நம்ம அவளுக்கு நல்லது செஞ்சு காட்டி அவளை திருத்தத்துக்கு வழி பார்க்கணும். புரியுதா? மாம்பழத்தை பிழிச்சே, மாம்பழத்துக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும் அதை புழியரிச்சே, அதை புழிஞ்சாக்க அதுலேருந்து மாம்பழ ஜூஸ் கிடைச்சிருது. எலுமிச்சை மதியம் பிடிச்சி அந்த சக்கையும் அதையும் போட்டு நெசுக்கி அதுலேருந்து ஜூஸ் எடுத்து சாப்பிடும். அதனால் பிறரால் தொந்தரவு செய்யப்படுவது நாம் என்ன செய்ய வேண்டும்? நல்லது தான் செய்யணும். கெடுதல் பண்ணுறவாள்லாம் அவசர இயல்புக்காரர்கள் தான். ஓகே, இந்த சாப்டர்ல கிடைச்ச வாழ்க்கைக்கான பாடம் இதோட இந்த சாப்டர் முடிஞ்சு போச்சு. இந்த ஸ்லோகம் சொன்ன உடனே ஒரு வாட்டி எல்லாத்தையும் கூட நான் தனித்தனியாக வேர்ட் பை வேர்டாக சொல்கிறேன். அதை சொல்லிவிட்டு ஒரு ரவுண்டு ஒரு 10 வாட்டி சொல்லிடலாம். இன்னைக்கு நேற்றுக்கு சொல்ல பழக்கம் பண்ணிட்டு இல்லை இல்லையா? அதனால் இன்னைக்கு ஒரு வாட்டி சொல்லி கொடுக்குறேன், 10 வாட்டி வந்து அந்த மாதிரி 10 டைம் பண்ணேன்னா ஒரு மலையாச்சு. ஓகே, வாஞ்சா கல்பது ரூபசேச்ச கிருபா சிந்துபியோ ஏவச்ச பதித்தா நம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே. சரி, இப்ப என் கூட சேர்ந்துட்டே 10 வாட்டி சொல்லிடுங்க. கையில அப்படியே வரலையே விட்டுங்க, மாலை போடுங்க சிம்ல. ஓகே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே
Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare. இப்ப 10 வாட்டி சொல்லிட்டோம். இந்த வாட்டி 10 வாட்டி நம்ம காஃபி பால் வைக்கல, அடுப்புல காஃபி போட்டு குடிக்க போறீங்க. அப்ப பாலை வச்சு இந்த பால் காயத்துக்குள்ள 2 10 சொல்லிடலாம் அந்த மாதிரி இல்லையா? இந்த மாதிரி பண்ணினாக்க நம்ம ஈஸியா சொல்லிடலாம். ஓகே, அதாவது இது சொல்ல முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காதுங்க, ரொம்ப ஈஸியா சொல்லிடலாம். ओम तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे दैव असुर संवत् विभाग योगो नाम षोडशो